போர்ச்சுக்கல் நாட்டில் உலகின் மிக வயதான நாய் தனது 31வது பிறந்த நாளை கொண்டாடி கின்னஸ் சாதனை படைத்தது. போர்ச்சுகீசிய நாட்டில் உள்ள ரபீரோட்டோ அலெண்டெஜோ என்ற இனத்தைச் சேர்ந்த போபி என்ற பெயர் கொண்ட நாய் உலகிலேயே மிகவும் வயதான நாயாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நாய் போர்ச்சுகீசிய கிராமமான கான்குயோரோஸில் உள்ள அதன் உரிமையாளர் லியோனல் கோஸ்டா என்பவரது வீட்டில் வளர்ந்து வருகிறது. இந்த நாய்க்கு கடந்த சனிக்கிழமை 31வது பிறந்த நாள். இதை முன்னிட்டு உரிமையாளர் லியோனல் பிரமாண்ட விருந்துக்கு ஏற்பாடு செய்தார். போர்ச்சுகீசிய பாரம்பரியப்படி நடந்த இந்த விழாவில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். லினோல் பல நாய்களை வளர்த்து வந்தார். போபியின் தாயார் கிரா 18 வயது வரை வாழ்ந்தது. ஆனால் போபி 31 வயதை எட்டியுள்ளது. 1992இல் போபியை ஆய்வு செய்த கால்நடை மருத்துவ டாக்டர்களால் அதன் பிறந்த தேதி பதிவு செய்யப்பட்டது. இதன் மூலம் உலகின் வயதான நாய் என்ற பெயரை போபி பதிவு செய்து கொண்டுள்ளது. இது போன்ற செய்திகளை அறிய ஏனாராய் தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.